டே கமல், நீயா இது இவ்வளோ அழகாக இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, எப்படி இருந்தனா எப்படி ஆயிட்டுன்ற மாதிரி தான். பழைய ஃபோட்டோ வந்து நல்லா ஜிம்முக்கு போய் ஃபிட்னஸாக இருந்தப்போ, இது ஜிம்முக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறப்ப. இந்த ஃபேட்டு இன்க்ரீஸ் ஆகிறதால தூக்கமின்மை, டயபெட்டிஸ் மற்றும் பிளட் சுகரு, ஹை போட்டோல், ஹார்ட் டிசீஸ், ஸ்ட்ரோக்கு, இப்படி வந்து கிட்டத்தட்ட நிறைய நம்ம உடலில் நிறைய நோய்கள் தொடுறதுக்கு நம்மளோட ஃபேட்டு, தேவையில்லாத கொழுப்பு தான் காரணமாக இருக்குதுன்னு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தம்போது தெரிஞ்சுது. கேன்சரோட கூட இது காரணமாக இருக்கான். ஸோ நம்ம கொழுப்பை குறைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் தேடும்போது தான் இவங்க 2 பேரோட வீடியோ எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. அதாவது எந்த ஒரு அதிகமான உடல் உழைப்பு இல்லாமல் நார்மலாக நீங்கள் பண்ணுற அதே ஒர்க் அவுட் தான் நார்மலாக பண்ணும்போதே உங்களோட ஃபேட் குறையுன்ற மாதிரி போஸ்ட் போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கனாலே இவங்க நார்மலாக தான் செய்வாங்க. நீங்கள் நார்மலாக உங்களுக்கு ஜஸ்ட் கொஞ்சம் ஒரு 2க்கு 2 இடம் வந்துட்டாலே போதும். வீட்டில் இடம் இல்லைன்ற அந்த பிரச்சனை கூட தேவையில்லை. இந்த சின்ன ஒரு இடம் வந்துட்டாலே போதுங்க. இவங்க பண்ணுற இந்த சிம்பிள் எக்ஸசைஸை நம்ம கண்டினியூவாக பண்ணாலே போதும். இல்லை அப்படி இல்லைன்னா பார்க்கு, பீச் அந்த பக்கம் போயிட்டு நின்றுட்டு செஞ்சால் கூட ஓகே தான். ஜிம்முக்கு போக முடியாமல் வசதி இல்லாமல் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். வசதியாக இருக்கிறவங்க நீங்கள் தாராளமாக ஜிம்முக்கு போயிட்டு எக்ஸசைஸை கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்படி பண்ணுறதால ஃபேட் குறையும்னு அவங்க போட்டிருந்தாங்க. இனி டெய்லி 1 hour எக்ஸசைஸ் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஒரு போஸ்ட் போடுறேன். ஸோ உங்கள் உடம்புல இருக்க ஃபேட்டையும் குறைங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.